Hello friends, welcome to the channel Testing Devla. இன்னைக்கு நம்ம சேனலோட 50வது வீடியோ செலிப்ரேஷன் பண்ண போறோம். 50வது வீடியோ மட்டுமா அப்படி கேட்டிங்கன்னா இல்ல நிறைய இருக்குது. பட் இந்த வீடியோ 51வது வீடியோவா போயிருச்சு. ஏன் கேட்டிங்கன்னா முன்னாடி போட்ட வீடியோ நீங்க நல்லா போய் கிளியரா பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த பையன் அந்த போர்டை நானே டிசைன் பண்ணி மேனுஃபேக்சர் பண்ணது மும்பையில் அப்படின்னு சொன்னா அது ரொம்ப தப்பான விஷயம். ஏன்னா அந்த போர்டை ஆல்ரெடி ராஸ்பெரி பை அந்த கம்பெனி மேனுஃபேக்சர் பண்ணி நிறைய ப்ராஜெக்டை செஞ்சாச்சு. இப்போ 2012 கண்டுபிடிச்சி நிறைய ப்ராஜெக்ட் செஞ்சுட்டாங்க. இப்போ அதே ப்ராஜெக்டை கொண்டு வந்து நானே கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொல்லி அது ரொம்ப தப்பான விஷயம். பட் பிஸ்னஸ்ல ரொம்ப கரெக்டாக சூப்பர் அது. ஸோ அதனால தான் அந்த நானே கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொல்லும்போதுனா நம்மளுக்கு கொஞ்சம் டென்ஷன். ஓகே, மற்றபடி இல்லை. இப்போ நம்ம 50 செலிப்ரேஷன் பார்க்கலாம். 50 செலிப்ரேஷன் மட்டுமா அப்படின்னு முதல்ல கேட்டேன். இல்லை, நம்ம சேனலில் மொத்தமாக 10,000 வியூஸ்க்கு மேலே போயிருக்குது. ஆனால் சப்ஸ்கிரைபர் நேரங்கள் கூட இல்லை. 10,000 வியூஸ்க்கு மேலே போயிருக்குது. அதையும் தாண்டி நம்ம சேனல் ஒரு வருஷம் கடந்துருச்சு. நிறைய ரொம்ப லேட்டாக வீடியோ நிறைய போட்டிருந்தேன். கண்டினியூஸாகவும் போட முடியல ஒரு சில விஷயம்னால. அதே போல் நம்ம கோர்ஸ் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி இன்னும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. பல கண்ட்ரியில் பார்த்துட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். யூகே, யூஎஸ்ஏன்னு சொல்லிட்டு எத்தனையோ கண்ட்ரி பார்த்துட்டு இருக்கிறாங்க, நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க நம்ம கோர்ஸுக்கு வேண்டி. ஸோ தேங்க்யூ. ஸோ இந்த 50 செலிப்ரேஷன் வீடியோவில் நம்ம புது ஜேர்னி ஆரம்பிக்க போகிறோம். அதாவது பிஸ்னஸுக்கு வேண்டி ஒரு புது சேனலை க்ரியேட் பண்ண போகிறோம். அந்த சேனலை நீங்களோ இல்லை உங்கள் பார்ட்னரோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ இல்லை உங்களுக்கு நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற ஒரு நபரோ நிறைய பேர் பிஸ்னஸ் ஆரம்பிச்சுட்டு சீக்கிரமாக ஃபெயில் ஆகிட்டு போயிடுவாங்க. அது ஏன், அது என்ன பிரச்சனை இருக்குது, அவங்க ஃபேஸ் பண்ணுற இஷ்யூஸை எப்படிலாம் சால்வ் பண்ணலாம், அதையும் தாண்டி எப்படி பிஸ்னஸை ரன் பண்ணணும், இப்போ ஒரு ஆஃபர் பண்ணணும், எப்படி ஆஃபர் பண்ணணும், எப்படி நம்ம அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணணும், எப்படி கஸ்டமர்கிட்ட பேசணும், எப்படி நம்ம பிஸ்னஸ் ஆன்லைனில் கொண்டு போகிறது, கஸ்டமர் கம்ஃபர்ட் எப்படி கொண்டு வர்றது, கன்சியூமராக இருக்கிறவங்கள எப்படி நம்மளுக்கு ரெகுலராக மற்ற இப்போ நம்ம டைப் ஆஃப் கேட்டகரி செல் பண்ணுறோம்னா அதே கேட்டகரி நம்ம கிட்ட மட்டும்தான் வரணும், மற்ற யார்கிட்டையும் போகாத மாதிரி எப்படி சேல் பண்ணலாம் அப்படிங்கிறது பல ஸ்ட்ராட்டஜி, பல டிப்ஸ் ட்ரிக்ஸ் நிறைய இருக்குது. இது எல்லாத்தையுமே நம்ம அந்த சேனலில் பார்க்க போகிறோம். ஸோ அந்த சேனலுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான நேம் வச்சுருக்குங்க. இன்னி வரைக்கும் யாருமே இந்த அளவுக்கு கிரியேட் பண்ணிக்க கூடாது அப்படின்னு நினச்சி ஒரு பேர் வச்சுருக்குறாங்க. ஸோ அதனுடைய இன்ட்ரோ போடுவேன். அதனுடைய இன்ட்ரோ முடிஞ்சதுக்கப்புறமா அந்த சேனலுக்கான ஒரு சாம்பிளிங் வீடியோ. இப்போ நீங்கள் ஒரு பொருள் வாங்குறீங்கன்னா அதுக்கு சாம்பிள் பார்ப்பீங்களா, ஒரு அரிசி வாங்கினாலும் சாம்பிள் பார்ப்பீங்க. ஏன் ஒரு பானை சோறுக்கு ஒரு பருக்கு பதம் அப்படின்னு பார்ப்பாங்க பார்த்தீங்களா? அதே போல் தான் என்டையர் வீடியோ, ஃபியூச்சர் வீடியோவுக்கு இந்த வீடியோ ஒரு சாம்பிளாக இருக்கும். ஸோ இப்போ இன்ட்ரோ பாருங்க, கொஞ்சம் சீனு கொஞ்சம் காட்டிட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போகும் சேனலு. இந்த நான் சொல்கிற சாம்பிளிங் வீடியோ கூட இப்போவே ஒரு பிஸ்னஸுக்கு அட்லீஸ்ட் உங்களுக்கு ஒரு 5 ரூபாய்ச்சி ஏதாவது ப்ராஃபிட்டுங்கிறது கண்டிப்பாக கொண்டு வர முடியும். அந்த மாதிரி சாம்பிளிங் வீடியோவாக இருக்க போகுது. ஸோ மறக்காமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போது அந்த சேனலுக்கான இன்ட்ரோ இதில் இருந்தே நம்ம பாருங்கள். ஹம்சனே, சிதறடிக்கும் ஹம்சனே, 100 கோடி எரிமலையின் ஆற்றல் பெற்ற அம்சனே, காலனான சூரனே, காயமற்ற வீரனே, ராமராஜ பட்டினத்து சகல கலா தீரனே, அகங்காரா வீரா தீரா அதீரா, ஆதிசக்தி பக்தி கொண்ட அதிபயங்கரா, பைரா அதீரா, கோபநாடி துடிக்க வைக்கும் கபாலீஸ்வரா, ராவணா வீர தீரனா, ராவணா
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சேனல் பற்றி நான் உங்களுக்கு டீட்டெயில் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிஸ்னஸ் ராவணன் தான் நம்ம சேனலோட பேர், இன்னொரு சேனலோட பேர். இப்போது அந்த சேனலுக்கான சாம்பிள் வீடியோ காட்டுறேன்னு சொன்னேன். இப்போது சாம்பிள் வீடியோவுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாக்ஸ் ஒன்று வந்திருக்கும். அதாவது சாம்பிள் பாக்ஸ் இங்கே இருக்குது. இதை ஜஸ்ட் ஒரு தொட்டு பார்த்துட்டு உங்களுக்கு சாம்பிள் ஓட ஆரம்பிச்சிடும். நீங்கள் எப்படி ஒரு சாம்பிள் பார்க்குறதுன்னு எடுத்து பார்ப்பீங்க, அதே போல் இதை ஜஸ்ட் தொட்டு மட்டும் பாருங்கள் இந்த சாம்பிளை. ஓகே, மறக்காமல் டச் பண்ணி பாருங்கள் சாம்பிளை.